வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்குமார் கோவையிலிருந்து. கொரோனா தாக்குதல் காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டு அதிகப்படியான மக்கள் இன்றைக்கு உயிரிழக்கிறார்கள். இதற்கு அடிப்படை காரணம் என்ன? இதை பற்றி விளக்கம் கூற நம்முடன் இணைந்திருக்கிறார் திரு ராமசாமி ஐயா அவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி ஆலோசகர். அனைவருக்கும் வணக்கம். செந்தில்குமார் சார் ஒரு கேள்வி வச்சிருக்காங்க. இன்னைக்கு கொரோனாவினுடைய அந்த வைரஸ் தாக்குதனால மூச்சு திணறல் ஏற்பட்டு பல பேர் மரணமடைகிறாங்க இல்லையா? அதற்கு அடிப்படை காரணம் என்ன? இதுக்கு தீர்வு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. நிச்சயமாக தீர்வு இருக்கு. அப்போ இந்த மூச்சு திணறல் ஏற்படுது அப்படிங்கும் போது லங்ஸ் பாதிக்கப்படுகிறது அர்த்தம். அப்போ லங்ஸ் ஏன் பாதிக்கப்படுகிறது, இதை பற்றி நான் லைட்டாக உங்களுக்கு விளக்க சொல்கிறேன். இதுக்கு பேர் சைட்டோகைன் ஸ்டார்ம்னு சொல்லுவாங்க. இந்த நுரையீரலுடைய பாதிப்பு பேருனுங்க சைட்டோகைன் ஸ்டார்ம். முதல் அலை அந்த கொரோனா வைரஸ் வரும் பொழுதே பல ஆராய்ச்சியாளர்கள் இந்த பிரச்சனையை உற்று நோக்கி அதுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு சைட்டோகைன் ஸ்டார்ம்ங்கிற பேரையும் வச்சுட்டாங்க. என்ன நடக்குது அப்படின்னா, கொரோனா வைரஸ் நமக்குள்ளே வரும் பொழுது செல்களில் உள்ளே போய் பல்கி பெருகி அடுத்து நுரையீரலில் போய் தாக்க ஆரம்பிக்குது. அப்போ மூச்சுக்குழாய் சம்பந்தப்பட்ட மூச்சு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய வைரஸ் தான் இந்த கொரோனா வைரஸ். அப்போ இந்த மூச்சு மண்டலத்தை பாதிக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய நோய்தெதிர்ப்புடைய செல்கள் இந்த கிருமிகளை வைரஸை அழிக்கிறதுக்கு அங்கே தாக்குதல் நடத்தும். அப்படி தாக்கும் பொழுது வைரஸால் பாதிக்கப்பட்ட செல்கள் அழிக்கப்பட்டு நம்ம அந்த பிரச்சனை கட்டுப்பாட்டுக்கு வரும். இப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இந்த கொரோனா வைரஸ் நோய் சக்தியினுடைய ரெகுலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையை தடுத்துருது. அதன் மூலமாக நோய் சக்தி அதிகபட்சமாக செயல்பட்டு அது நம்முடைய நுரையீரலுடைய செல்களையும் பாதிக்குது. இப்போ நுரையீரல் செல்கள் பாதிக்கப்படும் போது, பர்டிகுலராக அந்த காற்று நுண்ணறைகளுடைய செல்கள் பாதிக்கப்படும் பொழுது அந்த செல்களுடைய நீர் வெளியேறி அங்கே நிமோனியான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பிரச்சனை ஃபார்ம் ஆகுது. அதன் மூலமாக மூச்சுத்திணறல் ஏற்படுது. இதுக்கு பேர் சைட்டோகைன் ஸ்டார்ம். சார், இந்த சைட்டோகைன் ஸ்டார்ம் என்று சொன்னீங்க, அதிலிருந்து மீண்டு வர வழி இருக்கா? செந்தில்குமார் சார் ஒரு ரெண்டாவது கேள்வியை வச்சிருக்கார். இந்த சைட்டோகைன் ஸ்டார்ம் மூலமாக நுரையீரலுடைய காற்று நுண்ணறைகள் செல் பாதிக்கப்படுது இல்லையா? அந்த மாதிரி பாதிக்கப்படுது அப்படின்னா இதுக்கு தீர்வு இருக்கா? அதை பாதிக்கப்படாமல் தடுத்து இந்த பிரச்சனையிலிருந்து மூச்சுத்திணறலிருந்து மக்களை காப்பாற்றக்கூடிய தீர்வு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சிருக்காரு. நிச்சயமாக தீர்வு இருக்கு. அதுக்கு நம்ம முதல்ல நம்ம நோய் சக்தியுடைய தன்மையை புரிஞ்சுக்கணும். நோய் சக்தி நம்ம உடம்புல எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நம்முடைய பாதுகாப்பு அமைப்பு. இந்த அமைப்பு கிருமிகள் உள்ள வரும் பொழுது 4 விதமாக செயல்படும். 1, ரெகக்னைஸ், கண்டறிகிறது, கிருமிகளை கண்டறிகிறது. ரெஸ்பாண்ட், கிருமிகளை அழிப்பது. 3, ரெகுலேட், கிருமிகளை அழித்த பின்னாடி பழைய நிலைக்கு வருவது. 4 ரிமெம்பர், அந்த கிருமிகளை அழித்த அந்த தகவல்களை பரிமாறி கொண்ட அந்த தகவல்கள், அதை அழித்த முறைகள் எல்லாத்தையுமே ஒரு மெமரி மாலிகுலாக நம்முடைய நோய் சக்தியினுடைய செல்களில் பதிவு கொள்வது. இப்படி ஒரு 4 விதமான வேலைகளை செய்யும். அப்போ ஒரு பண்பட்ட மேம்பட்ட ஒரு நோய் சக்தி இந்த 4 வேலை செய்யுது அப்படின்னா, இந்த கொரோனாவில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நோய் சக்தி குறைபாடு இருக்கிறவங்க, இந்த சர்க்கரை நோயாளிகள், ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இந்த மாதிரி பல பேருக்கு நோய் சக்தியுடைய தன்மை, அதனுடைய செயல்படும் தன்மை சீராக இருக்காது. அவங்களுக்கு தான் அதிகமாக பாதிப்பு ஏற்படுதுங்கும் போது இந்த 4 விஷயங்களையும் நம்ம சீராக செயல்படக்கூடிய ஒரு பொருள் நம்ம கிட்ட இருந்தா நிச்சயமா அதை சரி பண்ணலாம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு பொருள் நமக்கு இயற்கையாகவே கிடைச்சிருக்கு. அது பசுவோட சீம்பால்ல இருந்து நமக்கு கிடைக்கிறது. அப்போ பசுவோட சீம்பால்ல இருந்து கிடைக்கிறது அப்படின்னா இதை யார் கண்டுபிடிச்சாங்க, இதனுடைய இந்த விஞ்ஞான பின்னணி என்ன, எல்லாமே இருக்கு. அதை பற்றி நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம். ஸோ பசுவோட சீம்பாலில் இருக்கக்கூடிய ஒரு மூலக்கூறு, சீம்பால்னு உங்களுக்கு தெரியும், கண்ணுக்குட்டி போட்ட 2 நாளில் கிடைக்கக்கூடிய பால் தான் சீம்பால். அப்போ அந்த மூலக்கூறை தனியாக பிரித்து எடுத்து அதை நம்ம ஒரு மாத்திரை வடிவாக நாம் எடுத்துக்கொண்டால் இந்த 4 விஷயங்கள் நோய் சக்தியினுடைய திறன் மேம்பட்டு, அதனுடைய செயல்பாட்டு தன்மை மேம்பட்டு, அதை ரெகக்னைஸ், ரெஸ்பாண்ட், ரெகுலேட், ரிமெம்பர், இந்த 4மே சிறப்பாக நடக்கும். இப்போ இந்த சிறப்பான நோய் சக்தி கொரோனா வைரஸ் இல்லை, மற்ற எந்த வைரஸினுடைய ஒரு அணுகுமுறையும்
அதனுடைய ஒரு மிமிக் வேலை. அது பார்த்தீங்கன்னா மியூட்டேட் ஆகுதுன்னு சொல்லுவாங்களே, மியூட்டேஷனா வேற இல்லைங்க, ஒரு வைரஸ் இன்னொரு வைரஸாக அதனுடைய தன்மையை மாறிக்குது, அப்டேட் ஆகுறது, அதனுடைய புத்திசாலித்தனம் கூடுறது. அப்போது முதல் வரிசை வைரஸை விட இப்போ 2வது அலைவரிசை வைரஸ் வந்து அதிக புத்திசாலித்தனையாக வந்திருக்கு அப்படின்னா இதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் நம்முடைய நோய் சக்திக்கு அந்த 4 விஷயங்கள் சொன்னோம்ல அதுக்கெல்லாம் இருக்குது. அதை மேம்படுத்தக்கூடிய அந்த பண்பு யாருக்கிட்ட இருக்குன்னா இந்த பசுவோட சீம்பால்லேருந்து எடுக்கக்கூடிய மூலக்கூறுக்கு இருக்கு. அது இயற்கையாகவே நமக்கு கிடைக்கிறதுனால பயன்படுத்த முடியும். சார், நீங்க சீம்பாலில் இருந்து எடுக்கப்பட்ட மூலக்கூறு என்று சொன்னீங்க. அதற்கு நம்ம சீம்பால் நேரடியாக எடுத்துக்கிட்டா அதுக்கு பலன் தருமா? 3வது கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த சீம்பால் மூலக்கூறு அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ கிராமங்கள்லையும் சரி, இப்போ கடைகளில் கூட சீம்பால்னு சொல்லி விற்கிறாங்க இல்லையா, அதை நம்ம பயன்படுத்தினா அந்த எஃபெக்ட் கிடைக்குமான்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல கேள்விதான். எனக்கு சீம்பாலை வந்து கிராமங்களில் என்ன செய்யறான் அப்படின்னா பாலை கறந்து அதை காய்ச்சி அதை சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிடும்போது என்ன அப்படின்னா அதனுடைய தன்மை மாறிடும். அது தவிர இந்த சீம்பாலில் கண்ணுக்குட்டிக்கு தேவையான சில மூலக்கூறுகள் இருக்கும். அது ஸ்லைட் க்ரோத் ஹார்மோன்ஸ் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது நமக்கு பொருந்தாது. அப்போ நம்ம வந்து அதிகமாக எடுக்கணும் அப்படிங்கும்போது அது ஒரு அலர்ஜியை ஏற்படுத்தக்கூடிய காரியமாக மாறிடும். அதனால அதுக்கு ஒரு என்ன இது அப்படின்னா ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. இந்த அளவுக்கு தான் கொஞ்சம் தான் எடுக்க முடியும், அதிகமாக எடுக்க முடியாது அப்படின்ட்டு. அப்போ நம்ம கொரோனா வைரஸ் இதையெல்லாம் நம்ம சரியாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா தேவையான அளவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் அந்த சீம்பால் மூலக்கூறை எடுத்துக்கணும். அப்போ அந்த எம்ஜி கணக்கில் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு கேப்சூலையும் இவ்வளோ எம்ஜி இருக்குன்னு சொல்லி எப்படி எல்லா டாக்டரும் எம்ஜி கணக்கில் தானே மாத்திரை கொடுக்குறாங்க. இதுக்கு அந்த எம்ஜி கணக்கு உண்டு. அப்போ ஒரு பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி எம்ஜியை கூட்ட வேண்டியிருக்கும். அப்போ கொரோனா அப்படிங்கிறது வரும்பொழுது அதை பாதிப்பிலிருந்து வெளிவரதுக்கு நம்ம அந்த மூலக்கூறுகள் எடுக்கும் பொழுது நமக்கு ஈஸியாக அந்த கணக்கு தெரியும். அந்த அடிப்படையில் சீம்பாலினுடைய மூலக்கூறு எடுக்கிறது மட்டும்தான் அட்வைசபிள். அதனால எந்த விதமான பக்க விளைவுகள் இருக்காது. இதை வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. 6000 கேப்சூல் எல்லாம் கொடுத்து ஒரு நபருக்கு கொடுத்து அதை வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக எந்த அலர்ஜி ஏற்படுறதில்லை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ இந்த மூலக்கூறுகள் தான் நமக்கு நிச்சயமாக ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது. ஸோ இந்த ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் என்று சொன்னீங்க, அது எங்கே கிடைக்கும், அது எப்படி வாங்குறது? 4வது கேள்வி, இந்த ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர்னு சொல்கிறீங்க இல்லையா, பசுவோட சீம்பாலிருந்து இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் இது எங்கே கிடைக்கும், நம்ம எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. இந்த மூலக்கூறுகளை ஒரு நிறுவனம் மிகப்பெரிய ஆராய்ச்சியின் அடிப்படையில் அதை பிரித்து எடுக்கிறாங்க. அல்ட்ரா ஃபில்ட்ரேஷன் அப்படிங்கிற ஒரு முறையில் பிரித்து எடுக்கிறாங்க. அதுக்காகவே தனிப்பட்ட முறையில் பசுமாடுகளை ஒரு இயற்கையான முறையில் வளர்த்து அதனுடைய சீம்பால் கண்ணுக்குட்டிக்கு போக மிச்சம் உள்ளதை எடுத்து இந்த ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இது கேப்சூல் வடிவத்தில் இருக்கும். இதை நம்ம வந்து காலை மாலை உணவுக்கு முன்னாடி பின்னாடி அது நீங்கள் இந்த வீடியோ அனுப்பினவங்ககிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, பயன்படுத்திக்க முடியும். ஆக ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர்கள் அப்படிங்கிறது ஒரு சப்ளிமெண்ட் ஃபார்மில் ஆயுர்வேதிக் ப்ராப்பர்ட்டி மெடிசினுங்கிற பேரில் நமக்கு இன்றைக்கி மார்க்கெட்டில் கிடைச்சிட்டு இருக்கு. இது உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த கொரோனா பிரச்சனையிலிருந்து மட்டும் இல்லை, அனைத்து பிரச்சனையிலிருந்தும் உங்களுக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னா உங்கள் நோய் சக்தியை மேம்படுத்தணும். உங்கள் நோய் சக்தியுடைய இந்த 4 ஃபங்க்ஷன் சொன்னீங்களா, ரெகக்னைஸ், ரெஸ்பாண்ட், ரெகுலேட், ரிமெம்பர், இந்த 4 விஷயத்தை சிறப்பாக செயல்பட வைக்கணும் அப்படின்னா இந்த ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் பயன்படும் அப்படிங்கிறத மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அதை பயன்படுத்தி நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள முடியும். ஃபேமிலியில் இன்றைக்கி நம்முடைய அனைத்து குடும்ப நண்பர்களையும் காப்பாற்ற வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கோம். அது தவிர நம்முடைய சமுதாயத்திற்கு நம்ம நிச்சயமாக இந்த நேரத்தில் ஒரு நல்ல ஒரு பொருளை அறிமுகப்படுத்தி அதன் மூலமாக இந்த மாதிரியான பாதிப்புகளை குறைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்குது. ஒரு நல்ல பொருள் அதை தெரிந்து கொண்டு அதை மற்றவங்களுக்கு சொல்லாமல் இருக்கிறது கூட மிகப்பெரிய தவறு. இன்னைக்கு மக்கள் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. நேற்று எல்லாம் பார்க்கும்போது ஒருத்தர் வீடியோ பார்க்குறேன், மாத்திரைகள் கிடைக்காம அது ஒரு லைனில் நின்று அதுக்கு டாக்டருடைய சர்டிஃபிகேட்டு மற்ற எல்லா ஆதார் கார்டு எல்லாமே கொடுத்து வாங்க வேண்டிய நிலை இருக்கிறது. ஆக ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ப்ரிவென்ஷன் பெட்டர் தேன் க்யூர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் நல்லது. அப்போ நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி, எந்த விதமான பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆரோக்கியத்தில் மிக பங்கு வைக்கக்கூடிய நோய் சக்தியை மேம்படுத்தக்கூடிய அந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பேசும் பொழுது ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் அதுக்கு முழுமையாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எனவே நண்பர்களே, இந்த வீடியோவை உங்களுக்கு யார் அனுப்புனாங்களோ அவங்கள தொடர்பு கொள்ளுங்க. அவங்க உங்களுக்கு உதவி செய்வார்கள். நன்றி, வணக்கம்.